Namma Veetu Chef. Hello viewers, Namma Veetu Chef with me, Fuchai. And iniki Namma Chef is of course Mrs. Rajkumari. Well friends, namba ellarkume theriyum namba favorite chef yaar pathinga eppome namba veetla irundhu varuvaanga namba amma appa thangachi avangaloda saapad eppome nammalku number 1 a irukum. So namba indha show la unga veetukku vara ungaloda chef choose panni ungaloda recipes namba share panna porom. So iniki oda show la Mrs. Rajkumari namba kosam rendu special dish seiya poranga. So let's begin today's show of Achi Masala presents Namma Veetu Chef by meeting Mrs. Rajkumari and her family. Let's go. We are now here at Mrs. Rajkumari's house and we're going to meet the person, Mr. Ashok, who knows Mrs. Rajkumari the best. So let's find out who is she as a person, eppadi avanga cook pandranga, enna mari cooking skills avanga kitta irukku. But before that, let's say a big hi to Mr. Ashok. He's of course the husband to Mrs. Rajkumari. So a big hello to you, Mr. Ashok. How are you doing today? Hello. Fine. So Ashok sir, before we start the show, I want to ask you a little bit about Rajkumari ma'am. Who is she as a person? How long do you know her? How long have you been married? She is a very good wife to me. And very good mother to all the children, both the children. Super. Because of this Rajkumari, children are not going to the hotel. Ah. They're asking only food in only in at kitchen. Home. That's rombo rare, Ashok. Yes, yes. Very this nice. Is definitely correct. Superb, superb. So in terms of making hotel food here at home, what is the kind of dishes that you like to eat from Rajkumari? She is making every now and then Mysore Pak. Mysore Pak, okay. Cake. Paneer butter masala or paneer sabjis. So ipodukku namba kandupidichitom a little bit about who is Rajkumari ma'am. Avangal kandippa nare experience irukku cooking la. So we have something to look forward to. I'm sure we'll have a good show and I'm sure we'll have two lovely dishes. Avanga enna panna poranga vaanga poi meet panni kandupidikalam. Hello viewers, ipo neenga meet panna poringa iniki oda number chef Mrs. Rajkumari. So let's say a big hi to them. Rajkumari ma'am, big hi to you. Eppadi irukinga neenga? Hello, how are you? Na super ah irukke. Neenga eppadi irukinga? Na romba nalla irukke. Prabhadam ma kekkuradhukku. So Rajkumari ma'am, iniki namba vandirukom ungaloda dishes share pandrathukku namba viewers kuda. So iniki neenga enna plan pannirukinga, enna dishes neenga share panna poringa? First dish na panna porudhu jain butter paneer masala. Sari. Second dish na panna porudhu gold coin. Gold coin, superb. Ana and pair la endu onnume theriyillaye Rajkumari ma'am. Neenga actually gold coin round golden color la irukum. Adhe pole na panna pora dish golden color la irukum. Sari. Adukku mela na panna pora idhu vandu decoration neenga paakalam. Wow, adnala dhaan andha pair kuduthukinga. Very very nice. Ana nammalku actually in the show la paathinga nariya north indian items nammalku kadikirudhu. Idhu endha style la neenga pandringa Rajkumari ma'am? Idhu south indian style la irukuma? Idhu north indian kadaiyadhu, purely south indian style. Wow. நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட போறேன் நான். வெரி நைஸ், ஓகே, ஆசம். அது ரெண்டாவது டிஷ் நம்ம அதை அப்புறமா பார்க்க போறோம். முதல் டிஷ் நம்ம செய்யறதுக்கு நீங்க என்னெல்லாம் யூஸ் பண்ண போறீங்க ராஜேஸ்வரி? நான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண போறது ஆமா குக்கிங் பட்டர். குக்கிங் பட்டர் ஜஸ்ட் 1 டீஸ்பூன். சரி, 1 டீஸ்பூன். அதுக்கு அப்புறம் 1 ஜஸ்ட் 1 பீஸ் லவங்க பட்டை 2 3 பீசஸ் லவங்கம் லவங்கம் அதுக்கு அப்புறம் இது பே லீவ்ஸ் பிரியாணி பிரியாணி சொல்லுவாங்க கண்டிப்பா. இது ஒரு 2 3 பீசஸ். ஓகே. அப்புறம் 1 இலாய்ச்சி இலாய்ச்சி காடமம் காடமம் 4 to 5 பீசஸ் காஷ்யூ நட் காஜு முந்திரி பருப்பு 3 to 4 4 டொமேட்டோஸ் தக்காளி. சூப்பர். அது புளிப்பு தக்காளி இருக்க கூடாது, நமக்கு தேவை வந்து பெங்களூர் தக்காளி. சூப்பர். ஓகே. அதுக்கு அப்புறம் நமக்கு தேவை பன்னீர் கியூப்ஸ். ஓகே. கஸ்தூரி மேத்தி கஸ்தூரி மேத்தி. சூப்பர். அதுக்கு அப்புறம் நமக்கு தேவை ரெட் சில்லி பவுடர், சிகப்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நமக்கு தேவை உப்பு. எப்படி ஆரம்பிக்க போறோம் நம்ம ராஜேஸ்வரி? ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுக்கிறோம். சரி, நெக்ஸ்ட் நம்ம போர் பண்ண போறோம். அதுல பட்டர் ஆல்ரெடி ஐ ஹவ் மெல்டட். சரி, மெல்ட் பண்ணியே எடுத்துட்டு வந்துட்டேன். அண்ட் இப்போ நீங்க எந்த டெம்பரேச்சர்ல நீங்க ஹீட் பண்றீங்க? லோ ல வேணுமா ஹை ல வேணுமா? லோ லோ லோ. சோ ஹீட் ஆயிடுச்சு இப்போ. ஓகே, இப்போ நம்ம 2 3 பீசஸ் லவங்கம் போடுறோம். ஓகே. அதுக்கு அப்புறம் ஒரு ஸ்மால் பீஸ் ஆஃப் பட்டை பட்டை அதுக்கு அப்புறம் ஜஸ்ட் பே லீவ்ஸ் பிரியாணி லீவ்ஸ் கண்டிப்பா ஜஸ்ட் பீசஸ் பண்ணிட்டு இதல போடணும். சூப்பர். அதுக்கு அப்புறம் 4 to 5 பீசஸ் காஷ்யூ நட் அதுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ண போறது 1 காடமம் 1 காடமம் அதுக்கு அப்புறம் நம்ம இது லைட் ஹீட் ஆனதுமே ஓகே இந்த டொமேட்டோ பீசஸ் போட்டுறணும். ரைட்.
இப்போ இது ஃப்ரை பண்ணும்போது என்ன பண்ணணும் கொஞ்சோண்டு salt போட்டுணும் சூப்பர் ஜஸ்ட் இப்போ ஒரு 4 to 5 minutes இது ஃப்ரை ஆயிடும் இதையும் நம்ம இன்னொரு ஆப்ஷன் இருக்கு இதுல நமக்கு வந்து ஜெயின் வேண்டாம் அப்படினா நீங்க இந்த டொமேட்டோ போட்டுட்டு காஷ்யூ நட்டை குறைச்சிட்டு நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கணும் கண்டிப்பா ஆனியன் ஆட் பண்ணிட்டு ஆனியன் இதே போல ஃப்ரை பண்ணி டொமேட்டோ போட்டுட்டு ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நம்ம பிளெண்ட் பண்ணிடலாம் அது ஆக்சுவலி நம்ம ரெகுலரா செய்ற பட் அது ரெகுலர் டேஸ்ட் வரும் நமக்கு ரெகுலர் டேஸ்ட் தேவை இல்ல நம்ம பியூர் நார்த் இந்தியன் டேஸ்ட் கோசம் தான் நான் இது பண்றேன் சூப்பர் நீங்க எவ்வளவு நேரம் இப்ப 5 ஃப்ரை பண்றீங்க 3 to 4 minutes ரைப் ஆயிச்சு ஆஃப் பண்ணிடலாம் ஓகே அவ்வளவுதான் இப்போ இது கூல் பண்றதுக்கு விட்டுறணும் சரி அதுக்கு அப்புறம் மிக்ஸில போட்டு ரன் பண்ணி எடுக்கணும் ஓகே இப்போ இது கூல் ஆயிடுச்சு எஸ் இங்க வெச்சிரலாம் இது கூல் ஆயிடுச்சு கூல் ஆயிட்டு நான் மிக்ஸில போட்டு ரன் பண்ணி பேஸ்ட் எடுத்துட்டேன் கிரேவி கிரேவி இஸ் ரெடி இப்போ நம்ம என்ன பண்ணோம் மறுபடியும் pan வைக்கிறோம் ஓகே அதுல ஆல்ரெடி இருக்க அந்த ஃப்ரை பண்ண டொமேட்டோஸ் கிரேவி பண்றதுக்கு முன்னாடி ஃப்ரை பண்ணி வெச்ச பட்டர் இருக்கு அந்த பட்டர்ல அப்ப இன்னும் கொஞ்சம் ஒரு 1 to 1 1/2 டீஸ்பூன் பட்டர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்றோம் ஆட் பண்ணிட்டு அரைச்சு வெச்சு அந்த கிரேவியை நம்ம இதல போர் பண்றோம் பண்ணிட்டு 2 to 3 minutes லோ சிம்மர் டெம்பரேச்சர்ல வெச்சிட்டு சிம்மர் டெம்பரேச்சர்ல வெச்சிட்டு ஸ்லோல வெச்சிட்டு நம்ம கொஞ்சம் இது ஃப்ரை பண்றோம் ஃப்ரை ஆயாச்சு கொஞ்சம் ரெட் chili பவுடர் ஓகே கொஞ்சம் மஞ்சள்தூள் ஆல்ரெடி நம்ம ஃப்ரையிங்ல salt போட்டுறோம் அதனால கொஞ்சம் கவனிச்சி போடுங்க just கொஞ்சம் salt இப்போ இது actually ரெடி கிரேவி ரெடி மாதிரி இப்போ என்ன பண்ணோம் இதில் க்ரஷ் பண்ணிட்டு கையாலே க்ரஷ் பண்ணிட்டு இது இப்படி கொஞ்சம் போட்டுணும் ஃபார் ஃப்ளேவர் ஓகே போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் திருப்பி இதை நம்ம இது பண்ணோம் ஆட்டிகிட்டே இருக்கணும் இதுக்கப்புறம் என்ன பண்ணோம் இந்த கிரேவியில் இதை போட்டுட்டு திருப்பி இப்படி ஆட்டணும் 2 மினிட்ஸ் இதை பாயில் பண்ணிங்கன்னா ரெடி நம்ம ஜெயின் பட்டர் பன்னீர் மசாலா ரெடி ஸோ ராஜகுமாரி மேம் இந்த டிஷ் இப்போ முடிஞ்சாச்சு தேங்க்யூ ஸோ மச் இந்த டிஷ் லாஸ்ட்டாக அவங்க செய்யும் போது வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன மாதிரி பாயிண்ட்ஸ் அவங்க எப்பவுமே ஞாபகம் வைக்கணும் என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து டொமே அதாவது ஒரு இது இன்க்ரீடியன்ஸ் கூட மிஸ் ஆகக்கூடாது ஃப்ரை கரெக்டாக பண்ணணும் கொஞ்சம் கூட அது ஸ்மெல் அப்புறம் கொஞ்சம் ஸ்மெல் நல்லா வராது கண்டிப்பாக ராவாக இருக்கக்கூடாது நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணும் கண்டுபிடிச்சி சால்ட்டு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும் கரெக்டாக ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த ரா ஸ்மெல் வரும் சூப்பர் ஸோ இந்த டிஷ்க்காக ரொம்ப நன்றி ராஜகுமாரி மேம் ஏன்னா இந்த டிஷ் நீங்கள் கொஞ்சம் வேரியேஷன் கொடுத்துட்டு நீங்கள் பண்ணீங்க ஒரு ஜெயின் ஸ்டைலில் நீங்கள் பண்ணீங்க அதுக்காக ரொம்ப நன்றி பட்டர் நெக்ஸ்ட் நம்ம போர் பண்ண போகிறோம் அதில் இப்போ நம்ம 2-3 பீசஸ் லவங்கம் போடுறோம் அதுக்கப்புறம் ஜஸ்ட் பே லீவ்ஸ் பிரியாணி லீவ்ஸ் 4-5 பீசஸ் காஷ்யூ நட் 1 காடமம் 1 காடமம் இது லைட் ஹீட் ஆனதுமே ஓகே இந்த டொமேட்டோ பீசஸ் போட்டுறோம் ரைட் இப்போ இது ஃப்ரை பண்ணும்போது என்ன பண்ணணும் கொஞ்சோண்டு salt போட்டுறோம் சூப்பர் இது நீங்க எவ்வளவு நேரம் இப்போ 5 ஃப்ரை பண்றீங்க 3 to 4 minutes ரைப் ஆயிச்சு ஆஃப் பண்ணிடலாம் Mrs. Rajkumari already one dish mudichaanga and that is what dish is this Mrs. Rajkumari Jain butter paneer masala superb thank you so much so in the dish namba seindittu avanga family kuda namba saapidu pora ana ippozhukku we have one more dish coming up adhu endha dish Rajkumari mai gold coin solvanga okay modhalla kaamichathu north indian dish ippo kaamikkiradhu south indian dish superb so in the gold coin neenga samaikkiradhukku enna la use panna poringa Rajkumari adhu ingredients paakala namba first fry pandrathukku oil thevai deep fry pandrathukku namakku enna நெக்ஸ்ட் நமக்கு தேவை பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி ஸ்கின் பீல் பண்ணி வச்சுருக்கோம் நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கோம்
அதுக்கப்புறம் புஜியா சேவ் கார்னிஷிங்கிலேயே கொத்தமல்லி அப்புறம் இது லெமன் நம்மளுக்கு ஹாஃப் லெமன் தேவை க்ரீன் சில்லிஸ் தேவை அப்புறம் நம்ம இது சட்னி பண்ணியிருக்கோம் ரெட் சில்லி பவுடர் சால்ட் இருக்குது மஞ்சத்தூள் இருக்குது இப்போ நம்ம நேராக டிஷ்ஷுக்கு போகலாம் ஃபஸ்ட்டு ரெண்டு பிரெட் எடுத்துக்கோங்க ஸ்லைஸ் ரவுண்ட் ரவுண்டு நம்மக்கிட்ட கிண்ணம் இருக்கும் அந்த கிண்ணில் இந்த இந்த மாதிரி கிண்ணம் ஷேப்பில் ரவுண்டு இருக்கும் அதில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் இந்த பிரெட்டை இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த பிரெட்டுக்கு நடுவில் நான் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கேன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் உருளைக்கிழங்கு இதை மெஷ் பண்ணி வச்சுருக்கணும் இதை மெஷ் பண்ணிவிட்டு இது உள்ள நம்ம கொஞ்சம் சால்ட் கொஞ்சம் மிளகாத்தூள் சிவப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும் ஜாஸ்தி ஸ்பைசி வேணும்னா இதில் கூட நம்ம க்ரீன் சில்லி சாப் பண்ணி போடலாம் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி நம்ம இதுக்குள்ளே போடலாம் கொஞ்சம் கொத்தமல்லி கூட இதில் ஆட் பண்ணலாம் இது நம்ம கொத்தமல்லி கூட போட்டு ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் உள்ள இது இப்போ என்ன பண்ண போறோம் நம்ம ஃபுல்லி நல்லா கரெக்டா அப்ளை பண்ணோம் ஃபுல் பிரெட்டுக்கு வரணும் அப்ளை பண்ணிட்டு இது மேல ஒரு பிரெட்டை திருப்பி கவர் பண்ணணும் கவர் பண்ணிட்டு லைட்டா பிரஸ் பண்ணணும் ஜாஸ்தி பிரஸ் பண்ணீங்கன்னா உடஞ்சிடும் இது இப்போ இதை பிரஸ் பண்ணிட்டு ஏற்கனவே நான் என்ன பண்ணியிருக்கேன் கோதுமை மாவு வச்சிருக்கேன் இது உள்ள கொஞ்சோண்டு தண்ணி போட்டு பேட்டர் பண்ணிட்டேன் இந்த மாதிரி பேட்டர் இருக்கணும் தோசை மாவு பேட்டர் இருக்கணும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணும் இப்போ இந்த பேட்டர் ரெடி இதுக்கு முன்னாடி இது ரெடி ஆயிடுச்சு இதுக்கு முன்னாடி நம்ம பேனில் ஆயில் போட போகிறோம் இப்போ நம்மளுக்கு ஆயில் ஹீட் ஆயிடுச்சு ஜஸ்ட் இது போட்டு பார்க்கலாம் நம்ம ஆயில் ஹீட் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு பூஜியா செவி எதுனா கையில் கிடைக்கிறது போட்டு பார்த்து பார்க்கலாம் பபிள்ஸ் வருது இப்போ இந்த ஸ்டஃபிங் பிரெட் இருக்கு இல்லைங்களா இதை வந்து நம்ம அந்த வீட் ஃப்ளார் இருக்கு இல்லைங்களா நம்ம மாவு பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா பேட்டர் இதில் டிப் பண்ணி எடுக்கணும் டிப் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும் ஸோ இது நம்ம பிரெட் நீங்கள் டிப் பண்ணும்போது நல்லா அப்சார்ப் பண்ணி போடுறீங்களா இல்லைனா லைட்டாக மட்டும் நீங்கள் இல்லை ஓவர் கிடையாது ஜஸ்ட் 2-3 times நம்ம திருப்பி திருப்பி செய்யணும் சரி ஏன்னா அப்போ தான் அந்த வீட் ஃப்ளார்ன்றது நம்மளுக்கு அந்த பிரெட்டில் வந்து ஒட்டி கிறிஸ்ப்னஸ் கொடுக்கும் இல்லைன்னா கிறிஸ்ப்னஸ் கொடுக்காது அதனால நம்ம 2-3 times அதை திருப்பி திருப்பி நம்ம இது பண்ணோம் ஆனால் பார்க்கணும் அது உடையாமல் இருக்கணும் பிகாஸ் பிரெட்டு ரொம்ப சாஃப்ட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு அப்படியே ஆயிலில் போட்டு ஆயிலில் போட்டதுக்கப்புறம் கூட டச் பண்ணக்கூடாது 2-3 minutes அதை விட்டுடணும் இல்லைனா அது உடையறதுக்கு சான்சஸ் இருக்கு சூப்பர் இப்போ ராஜ்குமாரி மேம் நம்ம இது ஹீட் ஆகும்போது இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கணும் நீங்கள் இது கொடுக்குறீங்க ஒரு மெயின் டிஷ்ஷாக இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸாக கொடுக்குறீங்க இதுக்கு தொட்டுறதுக்கு நீங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க ஏன்னா இது தனியாக சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும் ஆனால் ஒரு சாஸ் இல்லைன்னா ஒரு சட்னி தனியாக சாப்பிட்ணும்னா கொரியண்டர் சட்னி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஆமாம் கொரியண்டர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போடுங்க க்ரீன் சில்லி அப்புறம் சால்ட்டு கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை மீன்ஸ் இந்த என்ன சொல்லுவாங்க உடச்சக்கடலைன்னு கூட சொல்லுவாங்க அந்த உடச்சக்கடலை கொஞ்சோண்டு போடணும் போட்டு தண்ணி கொஞ்சம் ஜஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஏன்னா கொத்தமல்லியே நம்ம வாஷ் பண்ணி போடும்போது கொஞ்சம் வாட்டர் குவான்டிட்டி இருக்கும் கொஞ்சமாக தண்ணி போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்து உடனே ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிடணும் அதில் ஹாஃப் லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கலர் லைட் க்ரீன் ஃபஸ்ட் கிளாஸ் கலர் கொடுக்கும் அது நம்மளுக்கு இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும் நீங்கள் மறந்து கூட அந்த மிக்சிலேயே அந்த லெமனை ஸ்க்வீஸ் பண்ணிடாதீங்க ஏன்னா அது கிரைண்ட் பண்ணும் போது கசப்பு தன்மை கொடுக்கும் அதனால பார்த்து பண்ணுங்க லெமன் வந்து அட் லாஸ்ட் தான் நம்ம ஆட் பண்ணணும் சட்னியில அதுக்கு ரொம்ப கவனமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க சோ ராஜ்குமாரி மேம் இப்போ ரெடி ஆச்சு ரெடி ஆயிச்சி நமக்கு டீப் ஃப்ரை ஆயிச்சி கோல்டன் பிரவுன் வந்தாச்சு சூப்பர் பாருங்க
tissue paper la shift pandrom. Superb. Wow. So on the gold coin pay ripo puri idu Rajkumari ma'am. Correcta vandu correcta vandirukku. So Rajkumari ma'am idhuk apprama enna baaki process irukku nammal. Ipo namba idu ipde saapada mudiyadhu. Yes. Idha namba nalla chutney ellam potu onion chop pannadellam potu decoration panni idha cut panni pieces appra serve panna porom. Superb. So mala neenga chutney podu poringa. Adhukku mala konjam diced onion. Onion diced onion bujiya. Bujiya. Kothamalli coriander leaves chop pannadhu poda porom. Sweet chef. Inikku namba chef Mrs. Rajkumari rendu dish senjitaanga. நம்ம ஃபைனல் ப்ராசஸ்க்கு வந்திருக்கோம் ராஜ்குமாரி மேம் இப்போ நீங்க இந்த கோல்ட் காயின் செஞ்சிட்டீங்க ஆனா இன்னும் அந்த வேலை முடிக்கல வாட் இஸ் லெஃப்ட் ராஜ்குமாரி மேம் இப்போ இந்த கோல்ட் காயின் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு ஆமா இப்போ இது மேல நம்ம பண்ண போறோம் நீங்க ஏற்கனவே சொன்னீங்கல அந்த சட்னி அந்த சட்னி ரெடியா இருக்கு நம்ம கையில சரி இப்போ என்ன பண்ணனும் இது மேல சட்னி அப்ளை பண்ணனும் எனக்கு டைம் இல்ல நான் வீட்லயே பிரிப்பேர் பண்ணிட்டேன் பர் பர்சன் சாப்பிடணும்னா இல்ல 2% கூட இருக்காங்கன்னா இப்ப இத நம்ம ஜஸ்ட் ஒரு நைஃபோ இல்ல ஒரு பீஸா கட்டரோ வச்சு ஜஸ்ட் லைட்லி கட்டிங் கொடுக்கலாம் இப்போ இது ரெடி இப்போ சாப்பிடுறவங்க அப்படியே எடுக்கலாம் வேணும்னா டைரக்ட் சாப்பிடலாம் அப்படி இல்லை நம்ம கொஞ்சம் சாஸ் கூட அப்ளை பண்ணி சாப்பிடலாம் இல்லை டைரெக்டாக சாப்பிடலாம் ஏன்னா பிகாஸ் ஸ்டஃபிங் இருக்குது நம்மளுக்கு சட்னி இருக்குது சாப்பிட்ற ஆனியன் இருக்குது நம்மளுக்கு சேவ் இருக்குது எல்லாமே இருக்குது ஸோ டைரெக்டாக கூட சாப்பிடலாம் கோல்டு காயின் இஸ் ரெடி நான் இப்போ சாப்பிடலாமா ராஜ்குமாரி மேம் தேங்க்யூ வெரி மச் வெல் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த டிஷ் முடிஞ்சாச்சு ஐ திங்க் இட்ஸ் வெரி குட் காம்பினேஷன் ஆஃப் ஃபியூஷன் ஆஃப் போத் சவுத் இந்தியன் ஸ்டைல் சவுத் இந்தியன் ஃப்ளேவர் அண்ட் நார்த் இந்தியன் ப்ரெசன்டேஷன் ராஜ்குமாரி மேம் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ஆனால் இப்போ நம்ம உங்கள் ஃபேமிலி மீட் பண்ண போகிறோம் அவங்க என்ன நினைக்கிறாங்க இந்த ஃபுட் பார்த்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் ஸோ லெட்ஸ் கோ ஜாயின் ராஜ்குமாரி மேம் அண்ட் ஹர் ஃபேமிலி ஃபஸ்ட்டு ரெண்டு பிரெட் எடுத்துக்கோங்க ஸ்லைஸ் உருளைக்கிழங்கு இதை மெஷ் பண்ணி வச்சுருக்கணும் கொஞ்சம் சால்ட் கொஞ்சம் மிளகாத்தூள் சிவப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும் இது மேலே ஒரு பிரெட்டை திருப்பி கவர் பண்ணணும் கோதுமை மாவு வச்சுருக்கேன் இது உள்ளே கொஞ்சோண்டு தண்ணி போட்டு பேட்டர் பண்ணிட்டேன் டிப் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணனும் சோ ராஜ்குமாரி மேம் இப்போ ரெடி ஆச்சு ஆ ரெடி ஆயிச்சி நமக்கு டீப் ஃப்ரை ஆயிச்சி கோல்டன் பிரவுன் வந்தாச்சு வெல் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம் த மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் மை ஃபேவரட் பார்ட் ஆஃப் த ஷோ அண்ட் தட் ஆஃப் கோர்ஸ் இஸ் த ஃபுட் டேஸ்டிங் ஸோ வி குட் மீட் த ஃபேமிலி ஸோ பிஃபோர் வி மீட் லெட்ஸ் ஃபைண்ட் அவுட் யார்லாம் இங்கே இருக்காங்க அவங்க யார் என்ன மாதிரி என்ன பேர் வச்சுருக்காங்க லெட்ஸ் ஆஸ்க் மேம் ஸோ மேம் கொஞ்சம் ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா யூ அண்ட் யோர் ஃபேமிலி ஓகே என் பேர் தெரியும் உங்களுக்கு ராஜ்குமாரி மிஸ்ஸஸ் ராஜ்குமாரி லுனாவத் இவர் என் ஹஸ்பண்ட் மிஸ்டர் அசோக் லுனாவத் இவர் என்னுடைய டாட்டர் பொண்ணு ஒரே பொண்ணு அதாவது அதித்தி ஜெயின் அதித்தி ஜெயின் நைஸ் டு மீட் யூ அதித்தி ஹாய் சுபம் லுனாவத் ஹாய் சுபம் So Ashok sir, talking about your marriage for the last 14 years, Ashok sir, how has been the journey from day one to day right now? Yes, the journey is very nice. And I am thinking that it will go 114 years. Another 14 years? 114 years. 140 years. Amazing, Ashok sir. So what has been the golden moments in your marriage so far? Like in terms of cooking especially. Has she become a better cook since the start or has she become a worse cook since the start? No. She is going better and better. Okay. Actually, in the starting, I like hotel so much. Right. But after 4-5 years, I leave the hotel and eating only in home. So how much money you must have saved thanks to Rajkumari? Yes, definitely. I have said a lot of thanks.
வியூவர்ஸ் இது சாப்பிடும்போது அவங்க என்ன டேஸ்ட் எதிர்பார்க்கலாம்? அவங்க எதிர்பார்க்கலாம், அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வேண்டான்னு சொல்ல முடியாது, தப்பாக சொல்ல முடியாது. நோ சான்சஸ். ரைட், ஸோ அடுத்த டிஷ்க்கு போகலாம். இப்போ இந்த கடைசி நேரத்தை சொல்லி ஆகணும் ராஜகுமாரி மேம். ஏன்னா இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லை, எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ நம்மளுக்கு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கு. நான் கூட வீட்டில் போய் இது சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன் ராஜகுமாரி. கண்டிப்பாக. தேங்க்யூ ராஜகுமாரி மேம். இப்போ ஐ வாண்ட் டு சே ஒன் லாஸ்ட் தேங்க்யூ டு அவர் வியூவர்ஸ். கைஸ் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஷோ பார்க்குறதுக்கு. பிகாஸ் இந்த ஷோலேருந்து வி வாண்ட் டு என்கரேஜ் அவர் வியூவர்ஸ் டு கோ அண்ட் ட்ரை குக்கிங் ஃபார் யுவர் செல்ஃப். ட்ரை பண்ணுங்கள் எப்படி செய்கிறதுக்கு. ட்ரை பண்ணி உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போதுக்கு ஐ வாண்ட் கன்க்ளூட் பை சேயிங் அசோக் சார், ராஜகுமாரி மேம் அண்ட் ஆஃப் கோர்ஸ் கிட்ஸ், தேங்க் யூ ஸோ மச் ஃபார் இன்வைட்டிங் அஸ் ஓவர் டு யுவர் ஹவுஸ் சார் மேம். அண்ட் ஹேவ் அ நைஸ் டே. சி யூ கைஸ் ஆல்சோ. ஆல் தி பெஸ்ட் டு யூ. தேங்க் யூ கைஸ் ஃபார் ஸ்டேயிங் டியூன். திஸ் இஸ் பின் அ ரியலி ஃபன் எபிசோட் அண்ட் எஜுகேஷனல் ஆல்சோ. அடுத்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணும். ஆனால் இப்போதுக்கு டேக் கேர், ஹேவ் அ நைஸ் டே, ஈட் சேஃப் அண்ட் ஆஃப் கோர்ஸ் பை பை.